வெல்கம் டு எம்எஸ்வி கிச்சன். நாம் இன்றைக்கி கசாய பவுடர் பார்க்க போகிறோம். இது சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இதை வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுக்கு 25 கிராம், மஞ்சள் 25 கிராம், திப்பிலி 25 கிராம், சித்திரத்தை 25 கிராம், அதிமதுரம் 25 கிராம், மிளகு 25 கிராம், தனியா 25 கிராம். இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒன்று. இதில் சுக்கு, அதிமதுரம், சித்திரத்தை இந்த 3 பொருளை ரொம்ப கெட்டியான பொருட்கள். அதனால் அதை சுத்தியலில் வச்சு நல்லா இடித்து கையில் நல்லா பிச்சு போட்டு ஓட விடணும். இல்லைன்னா மிக்ஸி பிளேடில் போய் மாட்டிக்கிட்டு ஸ்ட்ரக் ஆகும். இந்த மாதிரி பிச்சு போட்டு எல்லாத்தையும் மிக்சியில் ஒரு 5 நிமிஷம் முதல்ல அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி அரைச்சி எடுத்துக்கிட்ட பொருளை ஒரு ஜல்லடையில் போட்டு ஜலிச்சுக்கணும். மற்ற அனைத்து பொருளையும் பழையபடி போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். இது போல் ஒரு 2 தடவை அரைச்சு ஜலிச்சு எடுத்துக்கணும். ஒரு 3வது தடவை நம்ம அரைச்சி நைஸாக அரைச்சி வச்ச பொடியும் மிச்சம் இருக்கிற அந்த சக்கையையும் போட்டு அரைச்சு ஒரு 5 நிமிஷம் மிக்சியில் ஓட விட்டிங்கன்னா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகி நல்லா அரைச்சிருக்கும். அதை நம்ம அரைச்சி எடுத்ததை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எப்பப்பெல்லாம் சளி, இருமல் போன்ற தொந்தரவு இருக்கோ அப்போல்லாம் அதை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு தேனை ஊற்றி அப்படியே கலக்கி அப்படியே சாப்பிடலாம். பெரியவங்களுக்கு சுடு தண்ணி, தேன், இந்த பொடி இதை நம்ம எப்பெல்லாம் நமக்கு இருமல் சளி தொந்தரவு இருக்கோ அப்போல்லாம் அதை இன்ஸ்டண்ட்டாக மிக்ஸ் பண்ணி நாம் குடிச்சிக்கலாம். இது மூலயமா சளி, இருமல், சாதாரண சளி, சாதாரண இருமல் நம்மளை விட்டு ஓடியே போயிடும். இந்த கசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.